ஐயோ கொஞ்சம் பார்த்து தான் எடுக்கணும். திறக்கணும்னு போட்டுருக்கேன். இந்த சைட்டு. ஸோ வெளியே வந்து இந்த சைட்டு டைப் சி சார்ஜர் இருக்குது. திறந்துட்டேன். இதை பாருங்க, திறந்தோடனே பேட்டரி இண்டிகேஷன் காட்டுது. அது காட்டுனுச்சு, இது காட்டுது. என்ன போட்டிருக்கு? என்னமோ போட்டிருக்கு 15 hours போட்டிருக்கு. 6 இது போல. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குங்க. ஆனால் குவாலிட்டி செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க. 6 பச்சைன்னா ரெடி டு பேட்னு நினைக்கிறேன். கிளிப்பும் இருக்குது, மேக்னெட்டும் இருக்குது. அடேங்க அப்பா, இது மேக்னெட் தானே. கிளிப் இருக்குது. ரெக்கார்ட் பட்டன் இருக்குது. அப்புறம் இன்னும் செயின் பட்டன் இருக்குது, பவர் பட்டன் இருக்குது. இங்கே ஒரு யூஎஸ்பி இருக்குது. யூஎஸ்பி டைப் நார்மலோட டைப் ஏவா தெரில. கிளிப் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இது அந்த மேக்னெட்னு நினைக்கிறேன். ஐயோ, ஒரு மேக்னெட் கொடுக்குறாங்க இதுக்கு பின்னாடி. ஆனால் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கு பாருங்க. இது எதுக்கு? இதுலேயே போட்டிருக்கு DJI மைக். அது இது ஒரு ஸ்டிக்கரு. ஓகே, இப்படியே வச்சுக்கலாம். கஸ்டமர் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம் பாருங்க. இங்கே வச்சுக்கலாம், இங்கே வச்சுக்கலாம், இங்கே வச்சுக்கலாம். இங்கே ஆசையாக இருந்தால் இங்கே கூட இப்படி வச்சுக்கலாம். ஏன்னா பின் பண்ண அது தூரம் போகும். அதில் நான் சட்டையில் ஐயோ மைக் ஒன்றாச்சு. அடிச்சிச்சு. ஓ, அப்போ இதில் ரெக்கார்ட் ஆகிருக்கும். டிரான்ஸ்மிட்டர் வந்து 2 இருக்குங்க இதேமாதிரி. இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று இருக்குது. திரும்பி உள்ள எப்படி இருக்குது? இப்படி இருக்காது. இன்னும் போட்டிருக்கு. இதுவும் எடுக்கலாம். சேம் திங். அதாவது 2 பேர் வந்தால் இதுதான் இந்த இது லெவரிக்கு அது. இப்போ இதை பார்ப்போம். இது ரொம்ப சின்னதாக இங்கிலீஷ் லாங்குவேஜ் கேட்குது. இங்கிலீஷ். ஓ, டேட்டு கேட்குது. இன்னைக்கு டேட்டுன்னா ஷட் டவுன் பண்ணிட்டேன். எப்படி இருந்துச்சு போது? ஐயோ, மேக்னெட் ப்ராப்ளம் பாருங்க. அங்கங்கே விட்டுது. இதுலேயும் மேக்னெட் இருக்குது, எங்கேயோ 2 மேக்னெட். இப்படி இல்லை, இப்படி இருந்துச்சு. இப்படி இப்படி இருந்துச்சு. இது என்னது? இது கரெக்டாக உட்கார வைக்கணும். உள்ளே வந்து ஒரு இது இருக்குது. சரி, இதை பாருங்க. அதோட டைப் சி இப்படி போடணும். இது பாருங்க, டைப் சி கனெக்ட் பண்ணுறது வந்து இப்படி. கனெக்ட் ஆகிடும். ஸோ நம்ம எந்த டிவைஸில் வைக்க போகிறோமோ, இப்போ கேமரானா இந்த பாருங்க, இந்த சைட் இருக்கா, இந்த சைட் இப்படி கனெக்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நம்ம பின்னாடி பார்க்குற மாதிரி இருந்தால் ஐயோ வர மாட்டேங்குது. இப்படி. ஆனால் பெஸ்ட்டு வந்து இப்படி தான். ஏன்னா அட்லீஸ்ட் என்ன ரெக்கார்ட் ஆகிட்டுருக்குன்னு நம்ம இப்படி பார்க்கலாம், மற்றவங்களும் பார்க்கலாம். ஸோ இதில் கனெக்ட் ஆகும். நீங்கள் ஐஃபோன் பைக்கிறீங்களா இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். இது வந்து எதுக்குள்ள மவுண்ட்டு? ஓ, அதுக்குள்ளதா?
இது எதுக்குள்ள மவுண்ட் தெரியலையே. இருக்கு பார்ப்போம். இப்போதைக்கு இது இருக்கட்டும். ஐஃபோன் பைக்கிறவங்களுக்கும் இருக்குங்க. நம்ம இது ஜென்மத்துக்கு யூஸ் பண்ண மாட்டோம். நம்ம பைக் இருக்கு. அங்கே சாம்சங், இங்கே நீ இது. ஆனால் டைட்டாக ஐயோ கொஞ்சம் பார்த்து தான் எடுக்கணும். ஏன்னா இதுக்கு ஸ்பேர் பார்ட் இருக்கான்னு தெரியலையே. ஒருவேளை இன்கேஸ் லாஸ் ஆச்சுன்னா நான் விசாரிச்சு பார்த்துட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறேன். ஓகே, இது வச்சோடனே வந்து எல்லாத்துலேயும் எழுந்துதுங்க. பாருங்க மைக்கெல்லாம் போட்டு உங்களுக்கேண்டி. ஏன்னா நம்ம ஆதி ப்ரோ எப்போவுமே பேசுறது என்ன ஆதி ப்ரோ, நீங்கள் அங்கேருந்தே பேசலாம். நான் பேசுகிறது எதுவுமே கேட்காதுன்னு சொல்லாதீங்க, கிளியராக கேட்கணும் தொட்டி. ஏன்னா இது 20 மீட்ரு 200 மீட்ரு 200 மீட்டரா? 200 மீட்டர் அதுலேயே செட் ஆகும். அது வந்து